Hi, hello everybody. So, welcome to Resident Evil 4. போன தடவை இங்கே கட் பண்ணோம். ஸோ அந்த தடவை இங்கே வந்திருக்கு. நம்ம எதுவும் செல் பண்ணால் அந்த இதெல்லாம் இருக்குது. சரி, ஓகே. இந்த மெர்ச்சன்ட் அதை முடிச்சுட்டு வராருங்க. ஸோ கையில் ஒரு 8 லட்சம் இருக்குங்க. 1 மில்லியன் வந்துருச்சுன்னா நம்ம வந்து இன்ஃபினிட்டி ராக்கெட் லான்ச்சர் வாங்கிடலாம். இந்த இன்ஃபினிட்டி ராக்கெட் லான்ச்சர் நான் 1 மில்லியன் வேணும். சரி, ஓகே, அதை பார்த்துக்குவோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜை போய் பார்ப்போம். சேவ் பண்ணிக்குவோமா? வேணாம், மேலே போகலாம். மேலே வந்துட்டேன். இப்போ ஸ்க்ரீன் முன்னே இருந்ததை விட கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. நம்ம துப்பாக்கி இருக்குல்ல, நம்ம இந்த வழியாக தான் வந்தோமா? இப்போ எப்படி தான் போகணும்ல? நேராக எப்படி போவோம்? ஏதோ கட்சிங் ப்ளே ஆகுதுங்க. ஏடாப்பா, கேட்டெல்லாம் மூட்டுறானுங்க. கேட்டெல்லாம் நல்லா அடிமைகள் மாரி வரானுங்க. ஏதோ இழுத்துட்டு வரானுங்க. என்ன இழுத்துட்டு வரானுங்க? ஏதோ கோயிலில் தேர் இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வரானுங்க. பெருசாக வருது. சாமி, யாரா? ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஐயோ, என்ன ஃபுட்பால் மாதிரி எட்டி ஒதுக்குறான். கசக்கிறாங்க போட்டு, கசக்கிறான், புளிகிறான். டேய், இவனை எப்படா சமாளிக்கிறது? ஐயோ, நான் இல்லை சாமி, என்ன விட்டுரு. என்னங்க, 4 புல்லட் வாங்குறதுக்குள்ளே செத்துட்டான். சாவலை, மேலே ஏதோ முளைக்குது. சுட்டு பார்ப்போம்மா. செத்துட்டாங்க. செத்தே போயிட்டான். டேய், நான் உன்னை என்னமோ நினச்சேன்டா. கடைசியில் இவ்வளோ டம்மி பீஸாக இருப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல. செத்துட்டான் மக்களே. அடப்பாவி, கேட்டெல்லாம் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த வைரஸ் இவ்வளோ பெரிய உடம்புக்குள்ள வைரஸ் ஏறிடுச்சா, இல்லை வைரஸ் ஏறினதுனால உடம்பு இவ்வளோ பெருசாகிடுச்சா என்னன்னு தெரில. சரி, இங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே பொறுக்கிட்டு நம்ம கிளம்பிடுவோம். பொறுக்கலாமா வேணாமா? வேணாம் விடுங்க. எதுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். ஸோ வந்தாச்சு, அப்படியே நேராக போக வேண்டியதான். இந்த ப்ளூ மெடாலியன்லாம் நம்ம வந்து கலெக்ட் பண்ணல. 15 கலெக்ட் பண்ணோம். நம்ம இன்னும் 4-5 தான் கலெக்ட் பண்ணோம். அது கலெக்ட் பண்ணணுமா, வேணுமா வேணாமான்னு தெரில. அது இங்கே ஒன்று இருக்குது. கண்ணுக்கு தெரியறதெல்லாம் போட்டு தள்ளுவோம். 6 கிடச்சிருக்கு. இன்னும் வந்து 9 வேணும். சரி, பார்த்துக்கலாம். நிற்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. என்ன நாயா நரியா? நரி தாங்க. நரியா நாயான்னு தெரில. ஓகே. ஸோ நான் போன எபிசோடில் வந்து இது எப்படி ஓப்பன் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன்ல. அதுக்கு என்ன பண்ணோன்னா, இது பார்த்தீங்களா, செக்குன்னு கேட்குது பாருங்க, எம்மு. இதுமாரி 3 சைன் இருக்கும். இதில் வந்து எம் இருக்குது. இந்த சுடுகாட்டில் வந்து எம் இருக்குது. அதுமாரி ஒவ்வொரு எஸ் இருக்குது. ஸோ இந்த சைன் தான் அதில் போடணும் அப்படின்னு சொல்லுது. இன்னொன்று வந்து வி. மொத்தம் 3 சைனு. ஸோ நம்ம அதை அப்ளை பண்ணோம்னா
நமக்கு வந்து அந்த டயல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த டயல் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த கிறிஸ்டல் கிடைக்கும். அது கிறிஸ்டலா இல்லை என்னன்னு கிறிஸ்டலா டைமண்டா என்னன்னு தெரில, அது கிடைக்கும் நமக்கு. சரி, அதை போய் எடுக்க முடியுதான்னு பார்ப்போம். இப்போ முன்னாடி போகலாம். ஸோ வந்தாச்சுங்க. 3 family insignias of the dead rings. Z, M, V இது 3 தான் நம்ம செட் பண்ணோம். அந்த நெருப்பு வரணும். ஃபஸ்ட்டு ஏதாவது கொடுப்போம். 1 2 3 4 3 கொடுப்போம். அப்புறம் 1 2 3 மறுபடியும் 3 கொடுப்போம். இப்போ வந்து 1 2 3 இல்லை 3 கொடுப்போம். மறுபடியும் 3 4 கொடுத்தா இது ஆஃப் ஆயிடும். 1 2 3 4 சரி 4 கொடுப்போம். 1 2 3 இப்போ 3 ஓகே. இப்போ வந்து எம்மை மட்டும் ஆன் பண்ணோம். 1 2 3 4 ஆஃப் பண்ணிடுவோம். 1 2 3 மறுபடியும் 4 கொடுத்தோம்னா 4 ஆஃப் ஆயிரும். வந்து 1 2 3 4 வந்து 1 2 3 மறுபடியும் 4 கொடுப்போம். ஓகே, அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்னென்னா இது ரெண்டையும் ஆஃப் பண்ணணும். 1 2 3 கொடுத்தா ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணோம்னா நமக்கு இது வந்து ஓப்பன் ஆகிடும். அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. 3 கொடுத்தோமா, மறுபடியும் ஒரு 3 கொடுப்போம். சரி, ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ 1 2 3 4 ஆஃப் பண்ணியாச்சு. 1 2 3 4 இல்லை 3 கொடுப்போம். இப்போ 3 கொடுப்போம். ஓகேங்க, இப்போ எல்லாம் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இது 2 மட்டும் ஆஃப் பண்ணணும். 1 2 3 4 கொடுத்தோம்னா ஆஃப் ஆகிடும். இப்போ இதை கொடுத்தா ஆஃப் ஆகணுமே. ஒன்று 2 3 மறுபடியும் 3 கொடுப்போம். ஓகே மக்களே, கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ 1 2 3 அழுத்தினோம்னா ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிடுச்சு. இதை எடுத்துக்க வேண்டியதான். க்ரீன் கேட்டசி அப்படின்னு சொல்கிறானுங்க. உங்களுக்கு தெரியுதா? செட்டு எம்மு வி இது 3லேயும் நம்ம வந்து அந்த லைட்டை வர வைக்கணும். வர வச்சோம்னா அந்த இது ஓப்பன் ஆகிடும். சரி, ஓகே, போகலாம். இது சில சமயம் ஈஸியாக இருக்குது, சில சமயம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதோட கீ நமக்கு கிடச்சிச்சில்ல. ஆக்சுவலாக கீ வந்து இந்த ரவுண்டு ஹோல் தான் கீ. ஸோ அதை இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம்னா அந்த கேட் ஓப்பன் ஆகிடும். ஸோ இங்கே தாங்க இந்த சர்ச்சுக்குள்ளே தான் இது வருது. ஆக்சுவலாக சர்ச்சு தான் போல். இந்த சர்ச்சுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியலையே. எவனையுமே ஆலயம் காணும். சர்ச்சுக்குள்ளே என்ன பண்ணுறது? மேலே ஏதோ வானவில் மாரி கலரில் மாட்டுங்க. ஸோ இதை இப்போ வந்து என்ன பண்ணோம், சைடில் ஏதோ பாதை இருக்குங்க, அதில் போகலாம். இங்கே தான் உட்காந்து எல்லாம் ப்ரே பண்ணுவாங்க சர்ச்சில். நல்லா இருக்குது சர்ச் பார்க்குறதுக்கு.
பாதை இல்லை. ஸோ இங்கே இருக்குமா? இங்கே இருக்கு. ஏணி இருக்கு. இந்த சைடு போக முடியாது. சைடு போக முடியாதா? எப்படி போகிறது? ஜம்ப் கேட்குது. இங்கே கொடுப்போம். ஐத்தலக்கா ஐயா குதிச்சுக்கா. குதிச்சாச்சு. ஓகே, ஆப்ரேட் இது. ரைட்டு. நம்ம அந்த கீழே பார்த்தோம்னா அந்த வானவில் கலர்கள் இதை வந்து ஒன்று சேர்க்கணும் போல். எத்தனை தடவை ஒன்று சேர்க்குறது? சரி, இந்த டிசைன் வர மாதிரி வைக்கணும் போல். இந்த ரெட்டு இங்கே வருதில்ல, இது இந்த ப்ளூ இங்கே வருது. சரி, ஓகே, கொடுத்து பார்ப்போம். ரொட்டேட் ஆகுது. ஓகே, நான் ரெட்டு அதில் இருக்க மாதிரி தான் இருக்குது, கொடுத்தாச்சு. இது க்ரீன் வந்து க்ரீன் அதில் இருக்க மாதிரி வச்சுட்டேன். அடுத்தது ப்ளூ கரெக்டாக கொடுத்துருக்கேண்ணா? இல்லைங்க, கரெக்டாக கொடுக்கல. ப்ளூ வரலையே. அந்த சைடில் இருக்கிற மாதிரியே ப்ளூ வரலையே. இதான் நினைக்கிறேன். சரி, ஓகே, கொடுத்து பார்ப்போம். கம்பைன் பண்ணி பார்ப்போம். செட் ஆச்சு மக்களே, பரவாயில்ல, சூப்பர். இது 2 கேட்டு ஓப்பன் ஆகுது. இங்கே இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் மாட்டுது. 2 கேட்டு ஓப்பன் ஆகுது. இதுதானே ஓப்பன் ஆச்சு? இங்கே ஒரு கதவு இருக்குங்க. இவன் திறக்கிறத பார்த்தாலே பயமாக இருக்கே. ஏய், யார் ஓடுற? ஆஷ்லி கண்டுபிடிச்சிட்டேங்க. ஃபைனலி ஆஷ்லியை கண்டுபிடிச்சிட்டேன். Everything's going to be just fine. My name's Leon. I'm under the president's order to rescue you. What? My father? That's right. And I have to get you out of here. Now come with me. It's Leon. I've succeeded in extricating my subject. Good work, Leon. I'll send a chopper over right away. Where's the extraction point? There's another trail that you can take to get out of the village. The chopper will pick you up beyond there. Got it. I'm on my way. ஃபைனலாக கண்டுபிடிச்சாச்சுங்க ஆஷ்லியை. ஸோ ஹேனி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், அங்கே தப்பிக்க போகிறேன், சாப்பர் அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ வேலை முடிஞ்சிச்சுங்க. இவளை தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அவ்வளோதான், கேம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோதான், கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரில. சாப்பர் வந்தால் எஸ்கேப் ஆக வேண்டியதான். பாதைங்கடா. அவ்வளோதாண்ணா, ரொம்ப சிம்பிள், சின்ன மாதிரி தெரியுது. ஓ, இறங்க மாட்டாலோ, கேட்ச் பிடிக்கணுமா? இது வேறையா? ஆடி கட்சிங் ப்ளே ஆகுதுங்க. I'll take the girl. Who are you? If you must know, my name is Osman Sadler, the master of this fine religious community. What do you want? To demonstrate to the whole world our astounding power, of course. No longer will the United States think they can police the world forever. So, we kidnapped the president's daughter in order to give her our power and then send her back. No. Leon, I think they shot something in my neck. What did you do to her? We just planted her a little gift. Oh, there's going to be one hell of a party when she returns home to her loving father. But before that, I thought I might bargain with the president for some donation. Believe it or not, it takes quite a lot of money to keep this church up and running.
Faith and money will lead you nowhere, Sadler. Oh, I believe I forgot to tell you that we gave you the same gift. I was unconscious. Oh, I truly hope you like our small but special contributions. When the eggs hatch, you will become my puppets. Involuntarily, you'll do as I say. I'll have total control over your minds. Don't you think this is a revolutionary way to promulgate one's faith? Sounds more like an alien invasion if you ask me. You okay? Leon, what's gonna happen to us? Don't worry. We got into this mess. We can get out of it. ஸோ மக்களே, அவன் தாங்க பாஸு. அதாவது இந்த மதத்தோட கம்யூனிட்டியோட பாஸ், தலைவர். ஸோ அவன் தான் வந்து மக்களை நல்வழிப்படுத்தணும், மக்களுக்கு இந்த கொரோனா ஊசியை போடணும். அதுக்காக தான் நாங்கள் வந்து பிரசிடெண்ட்டோட டாக்டரை வந்து பொண்ணை வந்து கடத்தினேன். ஸோ அவன் தாங்க அந்த பாஸு. சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். நம்ம அடுத்த இதில் பார்த்துக்கலாம். ஓகேவா?